ஃபைனலி நம்ம வந்து இப்போ கொடைக்கானல் ட்ரிப்லாம் முடிச்சுட்டு கொடைக்கானல்லேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பி இப்போ வந்து நெக்ஸ்ட் ட்ரிப் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஊட்டி போக போகிறோம். ஊட்டி போகலான்னு தான் பிளான். ரைட் கண்டினியூ பண்ணுறேன் அப்படியே. ஓகேவா, பாருங்கள். போடா. நம்ம வந்து இப்போ வந்து பழனி போகிற ரூட்டில் போயிட்டு இருக்கோம். அதாவது கொடைக்கானல்லேருந்து வர சொல்ல வந்து லெஃப்ட் சைடில் கட் பண்ணால் பழனி ரோடு, ஸ்ட்ரெயிட்டாக போனால் திண்டுக்கல் போயிட்டு பழனி வர மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து கேட்டோம், இப்படி போனால் கிட்டன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து நாங்கள் பழனி ரோட்டில் போயிட்டு இருக்கோம். ரொம்ப சர்வில் அந்த டவுன் ரொம்ப போகுது, ஏன்னா மலை இறங்கணும் நம்ம. ஸோ ஓகே கைஸ், நம்ம இப்போ வந்து எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா வந்து பழனி போகிற ரூட்டில் போயிட்டு இருக்கோம். மலையிலேருந்து ஒரு வழியாக கீழே இறங்கியாச்சு. இறங்கிறதுக்குள்ளே தலைலாம் பயங்கரமாக சுற்றிச்சு. எனக்கு ஃபஸ்ட் டைம் வரேன் நான். ஓகே கைஸ், நம்ம இப்போ வந்து எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா பழனி நல்லா இருக்கும். பழனி முருகர் கோயில் தெரியுது பாருங்கள் உங்களுக்கு நேராக அப்படியே. இப்போ நம்ம வந்து லெஃப்ட்டில் கட் பண்ணால் கோயம்புத்தூர் ரோடு. நான் வந்து பழனிக்கு வந்து நிறைய வாட்டி வந்திருக்கேன். அதாவது ஏன் வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா வந்து சபரிமலைக்கு மாலை போடுவோம். மாலை போட சொல்ல வந்து சபரிமலைக்கு போயிட்டு பழனிக்கு போகாமல் வரமாட்டோம் எப்பயுமே. அது எல்லோரும் அப்படி தான் வருவாங்க. பழனி வந்து தான் எல்லாமே இந்த பஞ்சாபம் வாங்கிட்டு போவாங்க. பழனி முருகர் கோயில் பாருங்கள். நம்ம இப்போ வந்து கோயம்புத்தூர் ரோட்டில் போயிட்டு இருக்கோம். இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஒன் வே தான். ஓட்டுறது கொஞ்சம் பார்த்து ஓட்டணும், கொஞ்சம் ரிஸ்க்கு தான் ஓட்டுறது, பயமாக இருக்குது ஓட்டவே லைட்டாக. அதனால் ஸ்லோவாக போவோம். நம்ம வந்து நமக்கு ஒரு அர்ஜென்ட்டும் இல்லை, ஸோ ஸ்லோவாக போகலாம். நம்ம இப்போ வந்து கோயம்புத்தூர் கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு 20-15 கிலோமீட்டர்ஸ் முன்னாடி இருக்கும். இன்னும் கோயம்புத்தூர் ரீச் ஆக வந்து இன்னொரு 1/2 hour ஆகிடும் போல். பார்ப்போம். And I'm feeling alright. Slow motion, baby, it's just you and I. Yeah, the burn makes you feel so alive. I'm living the moment till you leave tonight. We're here. ஓகே கைஸ், நம்ம இப்போ வந்து எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா வந்து கோயம்புத்தூர் ரீச் ஆகிட்டோம். இப்போ நம்ம கோயம்புத்தூரில் போய் ஒரு ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் இருந்து ஊட்டியோட ரைட் கண்டினியூ பண்ணுறேன். ஓ கைஸ், இப்போ நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஊட்டி கிளம்பியாச்சு. ரைட் சொல்லிட்டு இருந்தேன், இது மாதிரி ரூமில் போய் ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் காலையிலேருந்து கிளம்புனான்னு. என்னோடய மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டதுனால ஸோ போய் ரூமில் ஸ்டே பண்ணுறத கண்டினியூ பண்ண முடியல. ஸோ மார்னிங் வந்து கண்டினியூ பண்ணலான்னு சொல்லிவிட்டு ரைடை கண்டினியூ பண்ணுறேன். ஓகேவா, வாங்க போகலாம்.
it's just you and I. Yeah, the burn makes. நம்ம இப்போ வந்து எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா வந்து மேட்டுப்பாளையத்தில் இருக்கோம். மேட்டுப்பாளையத்துலேருந்து இங்கே ஊட்டி எவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா வந்து 51 கிலோமீட்டர்ஸ் வருது. ஸோ நம்ம ரைடை கண்டினியூ பண்ணலாம். ஸோ ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்து ஊட்டி ஹில் ஸ்டேஷன் ரோடு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதோட வந்து நம்ம வந்து மலை மேலே ஏறியாச்சு. இதோட ஹில்ஸ் ரைடாக பண்ண போகிறோம். வாங்க. ஸோ ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்து ஊட்டி ஹில்ஸ் தான் நம்ம வந்து ட்ரைவ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு சம்பவம் நடந்தது. என்ன சம்பவம் பார்த்தீங்கன்னா வந்து இதோ என் ஃப்ரெண்டில் வந்து போயிட்டு இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வந்து என்னோடய ஃப்ரெண்ட் தான். அவன் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நடுவில் வந்து டப்புன்னு பிரேக் போட்டான். ஏன் பிரேக் போட்டான்னு சொல்லிட்டு அவனுக்கே தெரிலன்னு சொல்கிறான். கேட்டால் பிரேக் போட்டதுனால என்ன பண்ணேன், நான் வந்து அவன் வண்டியில் போய் டப்புன்னு இடித்து அப்படியே கீழே லைட்டாக விழுந்துட்டோம். ஒன்றும் ஆகலை. அவன் பின்னாடி போக டப்புன்னு பிரேக் போட்டுறான் பையன். பார்த்து loud and I'm feeling alright. In slow motion, baby, it's just you and I. Yeah, the burn makes you feel so alive. இப்போ நம்ம வந்து ஊட்டி கிட்டே வந்துட்டோம். ஊட்டி உண்மையிலே சொல்ல போனால் வேறு லெவலில் இருக்குது பார்க்க. கொடைக்கானலை கம்பேர் பண்ணால் ஊட்டி நல்லா இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்களேன். எங்கள் ஊட்டியில் ஊட்டி பைக்கில் போகிறது தனி ஃபீல் தான். ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்து ஊட்டி ரீச் ஆகிட்டோம். முதல்ல என்னென்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு ரூம் எடுத்துகிட்டு பேக்லாம் வச்சுட்டு நம்ம வந்து ஊட்டி சுற்றி பார்க்க போகிறோம். அதாவது வந்து இன்றைக்கி ஒரு பிளேஸ் தான் சுற்றி பார்க்க முடியும் டைம் பார்த்தா. ஸோ நாளைக்கு தான் வந்து கண்டினியூ பண்ணுவேன். இதோட நான் வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய்.